ஹாய் ஆல், வெல்கம் டு லதா ஸ்வீட் ஹோம். எல்லாருமே சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். வெள்ளிக்கிழமை பூஜை வேலையெல்லாம் முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் டே சாட்டர்டே மேங்களூருக்கு கிளம்புறோங்க. என்னோடய சிஸ்டர்இன்லா வீட்டுக்கு தான் போகிறோம். அங்கேருந்து டூர் மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு கொஞ்சம் பேக்கிங் வேலைலாம் இருக்குது. மேக்ஸிமம் முடிச்சுட்டேன். இன்னும் கொஞ்சம் தான் எடுத்து வைக்க வேண்டியது இருக்குது. அதுக்கு முன்னாடி டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டு பேக்கிங் ஸ்டார்ட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். அன்றைக்கி பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு திணை நூடுல்ஸ் தான் பண்ணியிருந்தேன். அதில் எனக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் தோசை, புதினா சட்னி, சாப்பாடுக்கு சாம்பார், வெரைட்டியாக கொஞ்சம் திருப்தியாக சாப்பிட்டு முடித்தேன். ஒரு 2 சுடிதார் ஆல்ட்ரு பண்ண வேண்டிய வேலை இருந்தது. அதனால் மிஷின் எடுத்துன்னு வந்து செட் பண்ணி வச்சுட்டேன். எவ்வளோ தான் டைம் இருந்தாலும் அது அவசியம்னு வரும்போது தான் செய்யவே தோணுது. நீங்களும் அந்த மாதிரி ஃபீல் பண்ணுவீங்களா, இல்லை பிஃபோராகவே முடிச்சு வச்சுருவீங்களான்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு சுடிதாரோட ஸ்லீவ் வந்து தைக்காமல் அப்படியே இருந்தது. ஸோ இப்போ தைச்சோம்னா நம்ம மேங்களூர் போகும்போது போட்டுக்கலான்ட்டு அதை ரெடி பண்ணுறதுக்காக தான் செட் பண்ணி வச்சுருந்தேன். இந்த தையல் மிஷின் பார்த்திங்கன்னா என்னோடய ரொம்ப ஃபேவரெட்டுன்னே சொல்லலாம். ஆயுத பூஜைக்கெலாம் எக்ஸ்ட்ரா பூ போட்டு இதை வந்துட்டு பூஜை பண்ணுவேன். இந்த மிஷின் இருக்கிறனால ஏதாவது ஆல்ட்ரு பண்ணணுன்னா டக்குன்னு நான் பண்ணிவிட்டு எனக்கு ஏற்ற மாதிரி செட் பண்ணிப்பேன். சில ட்ரெஸ்லாம் கடையில் பிடிக்கிற மாதிரி இருக்கும், வீட்டுக்கு வந்தால் நமக்கு செட் ஆகாத மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் எனக்கு ஏற்ற மாதிரி நான் கஸ்டமைஸ் பண்ணிப்பேன். பொதுவாக என்ன ப்ராப்ளம் வரும்னா, ட்ரெஸ்ஸில் வந்துட்டு லோ நெக்கு சில ட்ரெஸ்லலாம் இருக்கும். ஸோ அது வந்து ஷோல்டர் ஃபிட் பண்ணி போட்டால் தான் நல்லா இருக்க மாதிரி இருக்கும். அது டெய்லர்கிட்டலாம் கொடுத்தோம்னா அவங்க இது சின்ன சின்ன வேலைலாம் தைக்கவே மாட்டாங்க. இந்த மாதிரி தையல் மிஷின் இருக்கிறதுனால நம்ம டக்குன்னு வீட்டிலே தைச்சிக்கலாம். இதை வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 12 இயர்ஸ் ஆகுது. ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான மிஷின். எனக்கு மட்டும் இல்லைங்க, என் பசங்களுக்கும் இப்போ சேர்த்து ஆல்ட்ரு பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் அந்த ஸ்லீவ் தைச்சி ரொம்ப நாள் ஆகுது. அதனால் ஃபிட்டிங் கரெக்டாக இருக்கான்னு ஒரு 10 வாட்டி செக் பண்ணிவிட்டு அதோட மிட் போர்ஷன் வச்சு தைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நானும் என் சிஸ்டர்லாவும் டெய்லரிங் கிளாஸ் ஜாயின் பண்ணியிருந்தோம். கல்யாண புதுசில் ஒரு 12 இயர்ஸ் பேக். நாங்கள் போன புதுசில் நாங்கள் அப்படியே ப்ளவுஸு சுடிதாரமாக தைக்கிற மாதிரி என் ஹஸ்பண்ட் கூட்டிகிட்டு போயிட்டு உடனே வாங்கி கொடுத்துட்டாங்க. நான் கூட கேட்கவே இல்லை. அவர் வந்து உனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு இதை வாங்கி கொடுத்துட்டாங்க. பட்டு நாங்கள் சுடிதாரு ப்ளவுஸ்லாம் அவ்வளோவா தைக்கவே இல்லை. இந்த மாதிரி ஆல்ட்ரு ஒர்க்குக்கு இது சூப்பர் யூஸ் ஆகுதுங்க. பாருங்கள், தைச்சி ப்ராக்டிஸ் இல்லாதனால சுத்தமாக மறந்துட்டேன். அந்த ஆம் ஹோல் கிட்ட கொஞ்சம் பிரித்து விடணுன்றது நான் தைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நடுவில் திருப்பி எடுத்துகிட்டு அந்த ஆம் ஹோல் கிட்ட கொஞ்சம் தையலை பிரிச்சுட்டு திருப்பியும் ரீஸ்டார்ட் பண்ணேன். எப்படியோ பரவாயில்ல, ஒழுங்காக தைச்சி முடிச்சாச்சு. இந்த மிஷினில் வந்துட்டு நிறைய டிசைன்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க, எம்ப்ராய்டரி டிசைன்ஸ்லாம். அதெல்லாம் நான் இது வரைக்கும் யூஸ் பண்ணதே இல்லை. வெறும் இந்த ஓவர்லாக்குக்கு மட்டும் அந்த டிசைன்ஸ்லாம் கொஞ்சம் யூஸ் பண்ணுவேன். பரவாயில்லைங்க, இந்த ஸ்லீவை நான் கரெக்டாக தைச்சி முடிச்சுட்டு எந்த தப்பும் இல்லாமல். இப்போ அந்த 2 எண்டையும் ஜாயின் பண்ணிட வேண்டியது தான். தைச்சிட்டே இருக்கும்போது பாபினில் இருக்க நூல் காலி ஆகிடுச்சு. ஸோ அந்த ரிங்கில் இப்போ நூல் சுற்றிட்டு இருந்தேன். இந்த மிஷின் பார்த்திங்கன்னா ஃபுல்லி ஆட்டோமேட்டிக். இந்த ரிங்கில் கொஞ்சமாக நூல் சுற்றிட்டு அங்கே கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துல இந்த ரிங்கை ஃபிட் பண்ணிட்டோம்னா அப்புறம் சைடில் இதையும் இழுத்து விட்டுடணும். அப்போ வந்து ஊசி வந்து சுற்றாது, அதாவது தைக்காது. ஸோ வெறும் இந்த ரிங்கில் மட்டும் நூல் சுற்றும். இதை மட்டும் நம்ம ஈஸியாக சுற்றிட்டு நம்ம பாபினில் செட் பண்ணிட வேண்டியதான். திருப்பி தைக்கிறதுக்கு அதை திருப்பியும் உள்ளே தள்ளிட்டோம்னா பழையபடி நம்ம தைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ தைக்கும் போதே தான் ஒரு யோசனை வந்துகிட்டே இருக்குது, நம்ம ஏன் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணக்கூடாதுன்ட்டு. நம்ம ப்ளவுஸை நம்மளே தைச்சிக்கலாம். எனக்கும் 2 பொண்ணு இருக்கிறனால அவங்களுக்கும் எதாவது தைக்கணுன்னா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இனிமேல் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணணுன்ட்டு யோசிச்சிட்டே இருக்கேன். இந்த மிஷினில் பார்த்திங்கன்னா நம்ம ஊசியில் நூலும் ஈஸியாக கூத்துடலாம். அங்கே ஒரு அட்டாச்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. அதை கீழே இழுத்துட்டு அதில் நூல் மட்டும் செட் பண்ணிட்டோம்னா ஊசிக்கு நேராக அழகாக அதை கோத்து கொடுத்துரும். அவ்வளோதான். கீழே இருக்க பாபினில் இருக்க நூலையும் நம்ம மேலாப்பில் இழுத்துட்டோம்னா தைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் தைச்சிட்டு இருந்த இந்த மெட்டீரியல் பார்த்திங்கன்னா ஓவர்லாக்லாம் எல்லாம் போட்டால் செம்மையாக குத்துங்க. ஸோ அதனால் ஓவர்லாக்லாம் அடித்து சூப்பராக ஃபினிஷ் பண்ணி முடிச்சிட்டேன். அவ்வளோதான், 2 ஸ்லீவையும் தைச்சாச்சு. இப்போ வந்து தர்ஷினியை கூட்டிகிட்டு வர டைம் ஆகிடுச்சு. ஸோ சிஸ்டர்இன்லா வீட்டுக்கு போகிறனால அவங்களுக்கும் கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கணும். ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு தர்ஷினியும் பிக்கப் பண்ணிட்டு வர கிளம்பிட்டேன். உளுத்த மாவு கொஞ்சம் வீட்டில் இருந்தது. சரி, நாத்தனார் வீட்டுக்கு போகிறதுனால அவங்களுக்கும் இந்த உளுத்த மாவு உருண்டை செஞ்சு எடுத்துகிட்டு போகலான்ட்டு அன்றைக்கி ஈவினிங் அதையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். வீட்டில் இந்த மாதிரி ஹெல்த்தியாக செய்யும் போது அவங்களுக்கு கொடுத்தா அவங்களுக்கும் ஒரு சந்தோஷம், நமக்கும் ஒரு சந்தோஷம் இல்லையா? பேக் பண்ணி வச்சுட்டேன். இது உடையாமல் ஊர் போய் சேரணும். பார்த்திங்கன்னா என்னோடய ட்ரெஸ்லாம் வந்துட்டு நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இதை சூட்கேஸில் அடுக்க வேண்டியது தான். அப்புறம் குட்டி பையனுக்கு டாய் ஒன்று வாங்கியிருந்தேன். இதை சூட்கேஸில் வச்சா ரொம்ப பெருசாக இருக்கும், வெயிட்டும் ஆகிடும்ன்ட்டு அது அவுட்டர் கவர் மட்டும் எடுத்துகிட்டு
உள்ளே இருக்க அந்த 4 பொம்மைங்களை மட்டும்தான் வைக்க போகிறேன். அது கொடுத்துருக்க ஆக்சசரிஸை கொஞ்சம் செல்லோ டேப் போட்டு ஒட்டிட்டேன்னா அது கீழே விழாமல் இருக்கும்ன்ட்டு அதையும் செல்லோ டேப் போட்டு ஒட்டியாச்சு. சூட்கேஸ்க்கு ஏற்ற மாதிரியே இருந்தது அந்த பொம்மை, கரெக்டாக செட் ஆகிடுச்சு. மேலே வந்து டவல் போட்டு அரேஞ்ச் பண்ணிவிட்டேன். அதுக்கு மேலே என்னோடய ட்ரெஸ்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. அப்புறம் டெய்லி வேர் ட்ரெஸ் கூட இன்னர்ஸ்லாம் கரெக்டாக எடுத்து வச்சுட்டேன். ஸோ தட் எடுக்கும் போது நமக்கு ஈஸியாக இருக்கும், தேட வேண்டான்ட்டு. இந்த டூரில் ஏதாவது ஒரு வெஸ்டர்ன் வியர் போடலாம் அப்படின்ட்டு கடைக்கடையாக தேடினேன். ட்ரெஸ் டைப்பில் போடணுன்னு ரொம்ப நாள் ஆசை. எனக்கு பிடிச்ச மாதிரி எங்கேயுமே அமையல. கடைசியாக வெஸ்ட் சைட் போயிருந்தேன். எனக்கு பிடிச்ச மாதிரி எனக்கு செட் ஆகிற மாதிரி இருந்தது இந்த ட்ரெஸ்ஸு. இது கூட பேரப் பண்ண 3/4 லெக்கின் தான் வாங்கியிருந்தேன். அதையும் பேக் பண்ணி வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு ஆக்சசரிஸ் தான் பேக் பண்ணணும். ஞாபகம் வரும்போதெல்லாம் ஒரு ட்ரே வச்சுட்டேன். அதில் எல்லா திங்ஸும் எடுத்து அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். பவுச்சஸும் தனித்தனியாக வாங்கி வச்சாச்சு. ஸோ இப்போ இந்த பிங்க் பவுச்சில் என்னோடய காஸ்மெட்டிக்ஸு, அப்புறம் பாப்பாவோட வாட்ச், என்னோடய வாட்ச், தர்ஷினிக்கு ஹேர் பேண்ட் எதாவது தேவைன்னா அதை மட்டும் போட்டு எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் பொட்டு அதெல்லாம் அந்த பவுச்சில் எடுத்து வச்சாச்சு. கிருஷ்ணாக்கும் எனக்குமே வாட்சஸ்னால் ரொம்ப பிடிக்கும். 2 பேரும் மாற்றி மாற்றி போட்டுப்போம். ஸோ ஒரு 4 வாட்ச் போல் எடுத்து வச்சுருந்தேன். எப்போது எந்த ட்ரெஸ்ஸுக்கு எது போடலான்ட்டு நம்ம அப்புறம் பார்த்துக்கலான்ட்டு ஒரு 4 வாட்ச் போல் எடுத்து வச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு இந்த பவுச்சில் மெடிசன்ஸ் தான் அரேஞ்ச் பண்ணி வைக்க போகிறேன். முக்கியமாக பாப்பாவுக்கு பேராசிட்டமால் சிரப்பும் காஃப் சிரப்பும் எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தைலம் ஒரு 2 எடுத்து வச்சுருக்கேன், விக்ஸு, அப்புறம் எங்களுக்கு பேராசிட்டமால் டேப்லெட்ஸும் ஸ்டொமக் அப்செட் எதாவது ஆச்சுன்னா அதுக்கு ஒரு டேப்லெட் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு என்னோடய ஃபேவரட் இயரிங்ஸ் தான் இந்த பவுச்சில் போட்டு எடுத்து வைக்க போகிறேன். என்கிட்ட நிறைய இந்த ஜிம்காஸ் டைப் அப்புறம் ரிங் டைப் தான் இருக்கும். சில ட்ரெஸ்க்கு மேட்சாக எடுத்து வச்சுட்டேன். சில ட்ரெஸ்க்கு என்ன போடுறதுன்னு தெரில, அதனால் ஒரு 2-3 எடுத்து வச்சுட்டேன். வெஸ்டர்ன் வேர்க்கு கண்டிப்பாக ரிங் டைப் தான் போடுவேன். ஸோ அதை ஒரு பவுச்சில் போட்டு எடுத்து வச்சாச்சு. பாப்பாவுக்கு ஹெட் பேண்ட் அது ஒரு 4-5 எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் கர்ச்சிஃப் அதையும் ஒரு தனி பவுச்சில் போட்டு எல்லாத்தையும் பேக் பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஒரு 6:30 போல் எழுந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டேன். காலையிலே சாப்பாடெலாம் வெடித்து வச்சாச்சு. அம்மா அப்பாவும் எங்கள் கூட வராங்க. அதனால் அவங்க வந்து சப்பாத்தி சுட்டு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் மதியம் வந்து ட்ரெயினில் தான் சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதனால் நான் புளி சாதமும் உருளைக்கிழங்கு வறுவலும் நான் செய்ய போகிறேன். அப்புறம் தக்காளி தொக்கு செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு புளி சாதத்துக்கு அந்த பொடி அரைக்கிறதுக்கு தான் ரெடி பண்ணுறேன். அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக கருப்பு உளுந்து போட்டுக்கோங்க. கருப்பு உளுந்து இல்லைன்னா நீங்கள் வெள்ளை உளுந்து கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தனியா கொஞ்சமாக போடுங்க. அப்படி இல்லைன்னா ரொம்ப தனியா வாசனை வர மாதிரி இருக்கும். தனியா இந்த அளவு எடுத்துக்கோங்க போதும். இது கூட நான் காஷ்மீரி மிளகாய் ஒரு 6-7 சேர்த்துருக்கேன். நார்மல் மிளகாவாக இருந்தால் நீங்கள் 4 சேர்த்துக்கலாம். இன்னும் காரம் சாப்பிடுவீங்கன்னா 5 கூட போட்டுக்கலாம். இது அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கிறேன். அப்படியே இது வறுத்துட்டே சைட் பை சைட் கொஞ்சம் வேலையும் பார்த்துடலான்ட்டு உருளைக்கிழங்கையும் குக்கரில் போட்டு வேக போட்டுட்டேன். எங்களுக்கு அன்றைக்கி ட்ரெயின் டைமிங் 1:30. ஸோ வீட்டிலேருந்து ஒரு 11:30 போல் கிளம்புனா போதும். இப்போ வந்து டைம் 7 o'clock ஆகுது. ஸோ ஒன்று ரெடி பண்ணிகிட்டே இருந்தேன். இப்போ இந்த வறுக்கிறதுல கொஞ்சம் மிளகும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக போட்டுக்கோங்க மிளகு. இது அப்படியே ஸ்லோ ஃப்ளேம்லேயே வறுபட்டுட்டு இருக்கட்டும். இது கூட லாஸ்ட்டாக ஒரு 3 இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணணும். வெந்தயம் வந்துட்டு லாஸ்ட்டாக தான் ஆட் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டே போட்டுட்டா சீக்கிரமாக அது செவந்து போயிடுது. அதனால லாஸ்ட்டாக தான் ஆட் பண்ண போகிறேன். இந்த வெளியிலலாம் எங்கன்னா கிளம்புனா தான் இந்த டைம் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓடும்னே தெரியாது. நம்ம அது கூட சேர்ந்து போட்டு ஓடுற மாதிரி இருக்குது. நாங்கள் இருந்தாலும் ஒரு 11:30ன்றது ரொம்ப பிஃபோர் தான். ஸோ 11:30 பிளான் பண்ணும்போது அட்லீஸ்ட் 12 o'clock ஆச்சு வீட்டை விட்டு நாங்கள் கிளம்பிடுவோம். ஹஸ்பண்டும் ஒரு பக்கம் எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டியான்ட்டு கேட்டுகிட்டே இருந்தாங்க. நாங்கள் வந்துட்டு வீட்டில் தான் போய் ஸ்டே பண்ணுறதுனால கொஞ்சம் பயம்லாம் இல்லை. நம்ம மறந்துட்டா கூட அங்கே போய் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். வெளியில் இந்த மாதிரி கிளம்பும் போது கொஞ்சம் வேலை அதிகமாக தான் தெரியும். பட் நான் என்ன யோசிப்பேன்னா, அதுக்கப்புறம் நம்ம ஃபுல் ரெஸ்ட்டு தானே, இப்போ ஒரு 5 hours நம்ம தொடர்ந்து செஞ்சால் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு தான் யோசிப்பேன். இந்த குட்டி பசங்களாம் எழுந்து வரத்துக்கு முன்னாடி வேலையை முடித்தாதான் நமக்கு என்னமோ சீக்கிரமாக ஆகிற மாதிரி இருக்கும். ஒவ்வொருத்தராக எழுந்துட்டாங்கன்னா வைங்களேன், எல்லாமே லேட் ஆகிற மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ஃபீல் பண்ணுவீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். தர்ஷினி பார்த்திங்கன்னா முன்னாள் நைட்லேருந்தே கேட்டுகிட்டே இருந்தால், எப்போ நம்ம ட்ரெயினுக்கு போகிறோம், ட்ரெயினில் ஏறி எப்போ உட்கார போகிறோம், இன்னும் ரெடி பண்ணலையா, கிளம்பலையா அப்படின்ட்டு. அவங்களே அவங்களுக்கு அந்த திங்ஸ் எல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. ஸ்நாக்ஸ்லேருந்து கலர் பென்சில்ஸ் எல்லாம் அவங்க தனித்தனி பேக்கில் போட்டு வச்சுக்கிட்டாங்க.
ப்ரெஷ்ஷு கூட ஏண்டி இருக்கிறத எடுத்துகிட்டு போனால் போதாதான்னா புது ப்ரெஷ்ஷு அவங்க பாட்டிக்கிட்ட கேட்டு அவங்க 2 பேரும் வாங்கி வச்சுக்கிட்டாங்க. ட்ரெயின் ஜர்னி ஃபஸ்ட் டைமாக திருச்செந்தூர் போகும்போது போயிருந்தோம். அப்போ ரொம்ப பிடிச்சி போச்சு. ஸோ அதே என்ஜாய்மெண்ட்டோட ஜாலியாக இந்த வாட்டியும் கிளம்பிட்டாங்க. எங்கன்னா இந்த மாதிரி எல்லோரும் ஒன்றா சேர்ந்து கிளம்பும்போது கிருஷா கிட்ட என்ன வேலை சொன்னாலும் எனக்கு கரெக்டாக செஞ்சு கொடுத்துருவாங்க. அவங்க அப்பாவும் என்ன அவரால் முடியுமோ சின்ன சின்ன வேலையெல்லாம் அவரும் செஞ்சு முடிச்சுடுவார். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் பிரித்து எல்லா வேலையும் செய்யும் போது எனக்குமே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் தான் என்னாலேயும் எல்லா வேலையுமே ஒரு கஷ்டம் இல்லாமல் என்னாலேயும் பார்க்க முடியும். நாங்கள் டூர் போய் கிட்டத்தட்ட ஒரு 7 இயர்ஸ் மேலே ஆயிடுச்சுங்க. கிருஷா ஒரு 4 இயர்ஸ் இருக்கும்போது ஒரு 5 டேஸ் டூர் போயிருந்தோம் லாஸ்ட்டாக. இப்போ தர்ஷினிக்கு இது ஃபஸ்ட் டைமு. இந்த வாட்டி 6 டேஸ் மாதிரி டூர் பிளான் பண்ணியிருக்கோம். அவள் எப்படியும் சமாளிச்சிடுவான்னு எனக்கு தோணுது. வருஷம் வருஷம் போகணுன்னு தான் ஆசை. பட் நம்மளால் ஒரு 5 இயர்ஸ் ஒன்ஸ் ஆச்சு போகிறதே பெரிய விஷயமா இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்துருந்த கருப்புளுந்து, தனியா, வரமிளகா, கொஞ்சமாக மிளகு எல்லாம் நல்லா வறுபட்டுடுச்சு. லாஸ்ட்டாக வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் வறுத்துட்டு இது கூட கொஞ்சமாக வறுத்த வேர்க்கடலையும் ஆட் பண்ணிவிட்டு இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா பேனை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது கூட 1 ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். அப்படியே கிளறி விட்டிங்கன்னா நல்லா அது வெடிக்கும். இது கொஞ்சம் ஸ்லோ பண்ணிவிட்டு நல்லா பொரிஞ்சோடனே நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருது கூட இது ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அதே பேனில் நல்ல ஹீட் இருக்கணுங்க. அதே மாதிரி தான் எள்ளியும் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு அதுவும் நல்லா பொரிஞ்சோடனே நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருது கூட சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, புளியோதரை பொடி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம குழம்பு தாளிச்சிடலாம். இதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, கடலைப்பருப்பு, கொஞ்சம் பெருங்காயம், ஒரு வரமிளகாய், அப்புறம் கருவேப்பிலை இதை தாளிச்சிட்டு நம்ம கரைச்சி வெடிக்கட்டி வச்சுருக்க புளி தண்ணியை இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா சுண்டி வரணும். உப்பு ஆட் பண்ணிக்கோங்க, மஞ்சத்தூள், அவ்வளோதாங்க. நம்ம வறுத்து வச்சுருக்க எல்லா பொருட்களையும் நல்லா கொரன்னு அரைச்சிட்டு இந்த குழம்பு சுண்டி வரும்போது லாஸ்ட்டாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லெண்ணெய் சாப்பாடு கலரும் போது தாங்க ஊற்றியிருக்கேன். அப்போ தான் நல்ல வாசனையாகவும் இருக்கும். அந்த ஈரப்பதமும் அப்போ தான் நல்லாவே இருக்கும் மத்தியானம் வரைக்கும். நம்ம எப்போவுமே இந்த கலர்ன சாதத்துக்கெல்லாம் பச்சரிசி யூஸ் பண்ணிங்கன்னா டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். அன்றைக்கி நான் பச்சரிசியில் தான் புளி சாதம் பண்ணியிருந்தேன். நல்லா கலரி விட்டுட்டு கொஞ்சமாக எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். உப்பு மட்டும் கம்மியாக இருந்துச்சு. அது மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டேன். எப்போவுமே நீங்கள் இந்த புளி சாதம் கலரும் போது மட்டும் கொஞ்சம் புளிப்பும் உப்பும் கொஞ்சம் தூக்கலாக இருந்துச்சுன்னா அது மதியம் ஊறி கரெக்டாக இருக்கும் டேஸ்ட்டாக. மாமா அன்றைக்கி ஆஃபீஸ் போல் எங்களை சென்ட் ஆஃப் பண்ணுறதுக்காக அவங்க லீவ் போட்டிருந்தாங்க. ஸோ அவருக்கும் கொஞ்சம் சாப்பாடு எடுத்து வச்சுட்டு அத்தைக்கே தயிர் சாதத்துக்கு சாப்பாடு நசுக்கி வச்சுருக்கேன். இன்னும் தயிர் தான் ஊற்றி கலரில். ஸோ அதை மட்டும் லாஸ்ட்டாக பண்ணிடலான்ட்டு ஓரமாக வச்சுருந்தேன். லாஸ்ட்டாக டேஸ்ட் பண்ணி பார்த்தா எல்லாமே கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்குது. என் ஹஸ்பண்ட் கிண்டல் பண்ணுறாங்க, நீ டேஸ்ட் பண்ணியே இங்கேயே சாப்பிட்டு முடிச்சுடுவ போல் அப்படின்ட்டு. இவ்வளோ சாப்பாடுங்க நான் சாப்பிட போகிறேன். நைட்டு சப்பாத்திக்கு தக்காளி தொக்கும் தாளித்து விட்டுட்டேன். இன்னும் கொஞ்சம் பச்சை வாசனை தான் போகணும். இதில் கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றிருக்கேன். நைட்டு வரைக்கும் கெடாமல் இருக்கணுன்ட்டு. எப்படி இருந்தாலும் ஒரு 8 o'clock ஆகிடும் நாங்கள் சாப்பிட்றதுக்கு. சைடில் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வறுவலும் ரெடி. இப்போ எல்லாத்தையும் பேக் பண்ண வேண்டியது தான். அதுக்கு முன்னாடி நான் போய் சூப்பராக ட்ரெயினுக்கு ரெடி ஆகிட்டு வந்துட போகிறேன். இதுதான் என்னோடய அவுட்ஃபிட். நான் ரெடி ஆயாச்சு. இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து பேக் பண்ண வேண்டியது தான். எவ்வளோ சாப்பிடுவாங்கன்னு நமக்கு தெரியும் இல்லையா? பசங்களாம் கம்மியாக சாப்பிடுவாங்க. அதனால் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக பேக் பண்ணி வச்சுட்டேன். ஒவ்வொரு பாக்ஸ் மேலே ஒவ்வொருத்தரோட ஃபர்ஸ்ட் லெட்டரை எழுதி வச்சுட்டேன். அப்போ தான் நமக்கு எடுத்து கொடுக்க ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா பிரித்து பார்த்துட்டு இருக்கணும். அதனால் ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் ஒவ்வொருத்தரோட பேர் ஃபர்ஸ்ட் லெட்டரை எழுதி வச்சுட்டேன். அப்படியே ஒவ்வொரு பேக்கிங் வேலையாக முடிச்சுட்டே வந்தேன். ரெடி பண்ணதெல்லாம் டைனிங் டேபிள் எடுத்துகிட்டு போய் வச்சாதான் மொத்தமாக பேக் பண்ணும்போது நமக்கு எல்லாமே ஞாபகம் இருக்கும். கரெக்டாக எடுத்து பேக்கில் வைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு டைனிங் டேபிளில் போய் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டேன். அடுத்ததாக இந்த உருளைக்கிழங்கையும் டப்பாவில் போட்டு வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த தக்காளி தொக்கியும் இந்த பிளாஸ்டிக் பாக்ஸில் போட்டு அதையும் பேக் பண்ணிட்டேன்.
நைட்டு கொஞ்சம் தக்காளி தொக்கு அத்தைக்கும் மாமாக்கும் எடுத்து வச்சுட்டேன். அவங்க நைட்டு தோசை சுட்டு அவங்களுக்கு டிஃபனுக்கு அட்ஜஸ்ட் ஆகிடும். அடுத்த நாள்லேருந்து அவங்களால என்ன முடியுமோ சிம்பிளாக பண்ணி அவங்க மேனேஜ் பண்ணிப்பாங்க. இதெல்லாம் பேக் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் நின்று நம்ம எல்லாத்தையும் வச்சுட்டோமா அப்படியே யோசிச்சுட்டே இருந்தேன். அத்தை வந்தாங்க, நீ இன்னுமா கிளம்பல, வச்சுட்டு போ, மிச்சதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னாங்க. அந்த சாப்பாடுலேயும் தயிர் ஊற்றணும்னு நினச்சிட்டே இருந்தேன், அதையும் செய்யலை. அவங்க நான் போட்டு சாப்பிட்டுக்கிறேன், நீ நசுக்கி வச்சிட்டல அது போதும், நான் தயிர் மிக்ஸ் பண்ணி நான் சாப்பிட்டுக்கிறேன்ட்டாங்க. சரி அதெல்லாம் அப்படியே டைனிங் டேபிள் வச்சுட்டு கிச்சன் கவுண்டர் டாப் மட்டும் கொஞ்சம் லேசாக க்ளீன் பண்ணி விட்டோம்னா மிச்சம் மெய்டு வந்தாங்கன்னா அவங்க பார்த்துப்பாங்க. நம்மளே எல்லா வேலையும் செஞ்சுட்டு இந்த 1 வீக் விட்டுட்டு போகிறதுக்கும் தயக்கமாக தான் இருக்குது. இருந்தாலும் நமக்கும் ஒரு பிரேக் வேணும் இல்லையா? நம்மளும் ஒரு பிரேக் எடுத்தால் தான் நம்மளால் தொடர்ந்து வேலை செய்ய முடியும். எல்லா வேலையும் ஏற கட்டி முடிச்சாச்சு. கிச்சன் கவுண்டர் டாப்பும் அப்படியே க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். சாமான் மட்டும் சிங்கில் போட்டாச்சு. கவிதா வந்தாங்கன்னா அவங்க தேய்ச்சி மிச்சத்தை பார்த்துப்பாங்க. காலையிலேருந்து பரபரன்னு ஓடிட்டு இருந்தது. ஒரு 2க்கு வந்தாச்சு. கிச்சனை 1 வீக் லீவ். ஸோ எல்லா பேக்கிங் வேலையும் முடிச்சுட்டு நாங்கள் ட்ரெயினுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வேறு ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். இப்படிக்கு அன்புடன் லதா. பாய், டேக் கேர்.